ஓட முடியாம நம்மளுடைய இந்த கடந்த காரியங்கள் மறக்க முடியாத அந்த கடந்த காரியங்கள் நம்மளுடைய நேரத்தை நம்மளுடைய ஓட்டத்தை தாமதமாக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அதே போலதான் பவுல் அடிகள் ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 13வது வசனத்துல, ஒன்றை நான் செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்று சொல்லுகிறார். நம் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் புதிய காரியங்களை செய்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். என்ன செய்கிறாராம்? வனாந்திரத்திலே வழியையும் அவனாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். வனாந்திரத்துல வழி இருக்குமா? அவனாந்திர வெளியிலே ஆறுகள் இருக்குமா? ஆனாலும் இம்பாசிபிளான காரியங்கள் இது நடக்குமா என்று சொல்லி நம்ம நடக்க முடியாத அளவுக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். நம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கடந்த காரியங்களில் நம்ம அதிலே நிலைத்திருக்காதபடிக்கு இந்த கடந்த காரியங்கள் ஆண்டவரிடத்துல நம்ம கேட்போமா? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் தீங்கான காரியங்களை செய்திருக்கிறார்கள், எனக்கு புறம்பாய் செய்த ஒவ்வொருத்தரையும் நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லி அதை மறக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நினைவுகளை என்னிடத்திலிருந்து எடுத்து போடுங்க என்று சொல்லி அதை நம்ம விட்டு விடும் பொழுது கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய காத்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். ஐயா, அந்த நாளிலே கூட ஆண்டவரை, எங்களுடைய ஆண்டவரை கர்த்தாவே ராஜா, நீர் சொல்லுகிற காரியங்களை பிடித்து கொண்டு ஆண்டவரை அப்பா, முந்தினவைகளை நினைக்காமல் பூர்வமானவைகளை சிந்திக்காமல் இதை ஆண்டவரை கர்த்தாவே ராஜா தகப்பனை நடந்த எல்லா காரியங்களையும் மன்னித்து மறக்க எங்களுக்கு உதவி செய்தல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. நீர் வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாதவராக இருக்கிறேன், புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னவர் அவண்ணமாகவே ஆண்டவரை கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்வீராக. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. நன்றி செலுத்தி கொண்டு இயேசுவின் நாமத்திலே நன்றியோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமீன், ஆமீன், ஆமீன். Have a blessed day. God bless you all.